ఓం శ్రీ గురుభ్యో నమః హరిః ఓం. ఆగ్నేయోష్టాకపాలోష్టాకపాల ఆగ్నేయ ఆగ్నేయోష్టాకపాల సౌమ్య సౌమ్యోష్టాకపాల ఆగ్నేయ ఆగ్నేయోష్టాకపాల సౌమ్యః అష్టాకపాల సౌమ్య సౌమ్యోష్టాకపాలోష్టాకపాల సౌమ్యశ్చరుశ్చరు సౌమ్యోష్టాకపాలోష్టాకపాల సౌమ్యశ్చరు అష్టాకపాల ఇత్యష్టాకపాల సౌమ్యశ్చరుశ్చరు సౌమ్య సౌమ్యశ్చరు సావిత్ర సావిత్రశ్చరు సౌమ్య సౌమ్యశ్చరు సావిత్ర సావిత్రోష్టాకపాలోష్టాకపాల సావిత్రశ్చరుసావిత్రోష్టాకపాల సావిత్రోష్టాకపాలోష్టాకపాల సావిత్ర సావిత్రోష్టాకపాల పౌష్ణ పౌష్ణోష్టాకపాల సావిత్ర సావిత్రోష్టాకపాల పౌష్ణ అష్టాకపాల పౌష్ణ పౌష్ణోష్టాకపాలోష్టాకపాల పౌష్ణ చరుశ్చరు పౌష్ణోష్టాకపాలోష్టాకపాల పౌష్ణశ్చరు అష్టాకపాల ఇత్యష్టాకపాల పౌష్ణశ్చరుశ్చరు పౌష్ణ పౌష్ణశ్చరు రౌద్రో రౌద్రశ్చరు పౌష్ణ పౌష్ణశ్చరు రౌద్ర చరు రౌద్ర రౌద్రశ్చరుశ్చరు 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 రౌద్రశ్చరు రౌద్రశ్చరుశ్చరు రౌద్రో రౌద్రశ్చరు రగ్నజేగ్నజే రౌద్రో రౌద్రశ్చరు రగ్నజే చరు రగ్నయేగ్నయే చరుశ్చరు రగ్నయే వైశ్వానరాయ వైశ్వానరాయాగ్నయే చరుశ్చరు రగ్నయే వైశ్వానరాయ అగ్నయే వైశ్వానరాయ వైశ్వానరాయాగ్నయేగ్నయే వైశ్వానరాయ ద్వాదశకపాలో వైశ్వానరాయాగ్నయేగ్నయే వైశ్వానరాయ ద్వాదశకపాల వైశ్వానరాయ ద్వాదశకపాలో ద్వాదశకపాలో వైశ్వానరాయ వైశ్వానరాయ ద్వాదశక పాలో మృగాహరే మృగాహరే ద్వాదశకపాలో వైశ్వానరాయ వైశ్వానరాయ ద్వాదశకపాలో మృగాహరే ద్వాదశకపాలో మృగాహరే మృగాహరే ద్వాదశకపాలో ద్వాదశకపాలో మృగాహరే యది యది మృగాహరే ద్వాదశకపాలో ద్వాదశకపాలో మృగాహరే యది ద్వాదశకపాల ఇది ద్వాదశకపాల మృగాహరే యది యది మృగాహరే మృగా అగ్నయేకం హోము చేష్టాకపాలోష్టాకపాలోకం హోము చేష్టాకపాల సౌర్యం
ష్టాకపాలః గుం హోము జయష్టాకపాలోష్టాకపాలో గుం హోము జయష్టాకపాల ఇంద్రాయేంద్రాయాష్టాకపాలో గుం హోము జయష్టాకపాల ఇంద్రాయ అగుం హోము జయిత్యగుం మహాముచే అష్టాకపాల ఇంద్రాయేంద్రాయాష్టాకపాలోష్టాకపాల ఇంద్రాయ గుం హోము జగింద్రాయ అష్టాకపాలోష్టాకపాల ఇంద్రాయ గుం హోము చే అష్టాకపాల ఇత్యష్టాకపాలః ఇంద్రాయాగుం హోము జయగుం హోము జగింద్రాయేంద్రాయాగుం హోము జయేకాదశకపాల ఏకాదశకపాలోగుం హోము జగింద్రాయేంద్రాయాగుం హోము జయేకాదశకపాల ఆగుం హోము జయేకాదశకపాల ఏకాదశకపాలోగుం హోము జయగుం హోము జయేకాదశకపాలో మిత్రావరుణాభ్యాం మిత్రావరుణాభ్యామేకాదశకపాలోగుం హోము జయగుం హోము జయేకాదశకపాలో మిత్రావరుణాభ్యాం ఆగుం హోము జగిత్య ముచే ఏకాదశకపాలో మిత్రావరుణాభ్యాం మిత్రావరుణాభ్యామేకాదశకపాల ఏకాదశకపాలో మిత్రావరుణాభ్యామా గోముభ్యామా గోముభ్యాం మిత్రావరుణాభ్యామేకాదశకపాల ఏకాదశకపాలో మిత్రావరుణాభ్యామా గోముభ్యా సప్తకపాలో విశ్వే
భ్యో విశ్వే సప్తకపాల సప్తకపాలో విశ్వే భ్యో దేవే భ్యో దేవే విశ్వే సప్తకపాల సప్తకపాలో విశ్వే దేవేభ్య సప్తకపాల సప్తకపాల విశ్వే భ్యో దేవేభ్యో దేవేభ్యో విశ్వేభ్యో విశ్వే దేవేభ్యగే నోముభ్యగే నోముభ్యో దేవేభ్యో విశ్వేభ్యో విశ్వేభ్యో దేవేభ్యగే నోముభ్య దేవేభ్యే నోముభ్యే నోముభ్యో దేవేభ్యో దేవేభ్యే నోముభ్యో ద్వాదశకపాలో ద్వాదశకపాలనే నోముభ్యో దేవేభ్యో దేవేభ్యే నోముభ్యో ద్వాదశకపాల ఏ నోముభ్యో ద్వాదశకపాలో ద్వాదశకపాలయే నోముభ్యయే నోముభ్యో ద్వాదశకపాలో నమత్యా అనుమత్యై ద్వాదశకపాలయే నోముభ్యయే నోముభ్యో ద్వాదశకపాలో నమత్యై ఏ నోముభ్యయిత్యే నోముభ్యః ద్వాదశకపాలో నమత్యా అనుమత్యై ద్వాదశకపాలో ద్వాదశకపాలో నమత్యై చరుశ్చరురనుమత్యై ద్వాదశకపాలో ద్వాదశకపాలో నమత్యై చరుః అనుమత్యై చరుశ్చరురనుమత్యా అనుమత్యై చరురగ్నజే గజే చరురనుమత్యా అనుమత్యై చరురగ్నజే చరురగ్నజే గజే చరుశ్చరురగ్నజే వైశ్యానరాజ వైశ్యానరాజ చరుశ్చరురగ్నజే వైశ్యానరాజ వైశ్వానరాజ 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 ద్వాదశకపాలో ద్వాదశకపాలో వైశ్వానరాజ వైశ్వానరాజ ద్వాదశకపాల వైశ్వానరాజ ద్వాదశకపాలో ద్వాదశకపాలో వైశ్వానరాజ వైశ్వానరాజ ద్వాదశకపాలో ద్యావా పృథివీభ్యాం ద్యావా పృథివీభ్యాం ద్వాదశకపాలో వైశ్వానరాజ వైశ్వానరాజ ద్వాదశకపాలో ద్యావా పృథివీభ్యా ద్వాదశకపాలో ద్యావా పృథివీభ్యాం ద్యావా పృథివీభ్యాం ద్వాదశకపాలో ద్వాదశకపాలో ద్యావా పృథివీభ్యాం భోముభ్యాం భోముభ్యాం ద్వాదశకపాలో ద్వాదశకపాల పృథివీభ్యామిద్యాభ్యాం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 భ్య
द्विकपाल इति द्विकपालः अग्गजे सकुंसमग्गजे गजे समनमदम् समग्गजे गजे समनमत् समनमदन मत्सकुं समनमत् पृथिव्यै पृथिव्या अनमत्सकुं समनमत् पृथिव्यै अनमत् पृथिव्यै पृथिव्या अनमदनमत् पृथिव्यै सकुंसं पृथिव्या अनमदनमत् पृथिव्यै सं पृथिव्यै सकं सं पृथिव्यै पृथिव्यै समनमदन मत्सं पृथिव्यै पृथिव्यै समनमत् समनमदन मत्सकौ समनमद्यथा यथा न मत्सकौ समनमद्यथा अनमद्यथा यथा न मदन भज्यथा गृहग्रगथा न मदन भज्यथाग्निः यथाग्निरग्निर्यथा यथाग्निः पृथिव्या पृथिव्याग्निर्यथा यथाग्निः पृथिव्या अग्निः पृथिव्या पृथिव्या गृहग्निः पृथिव्या समनमत् समनमत् पृथिव्या गृहग्निः पृथिव्या समनमत् पृथिव्या समनमत् समनमत् पृथिव्या पृथिव्या समनमदेवमेव समनमत् पृथिव्या पृथिव्या समनमदेवम् समनमदेवमेवं समनमत् समनमदेवं मह्यं मह्यमेवं समनमत् समनमदेवं मह्यम् समनमदिति सम् अनमत् एवं मह्यं मह्यमेवमेवं मह्यं भद्रा भद्रा मह्यमेवमेवं मह्यं भद्राः
మహ్యం భద్రా భద్రామహ్యం మహ్యం భద్రా సన్నదజ సన్నదజో భద్రామహ్యం మహ్యం భద్రా సన్నదజ భద్రా సన్నదయ సన్నదయో భద్రా భద్రా సన్నదయ సగం సగం సన్నదయో భద్రా భద్రా సన్నదయ సన్నదగ సగం సగం సన్నదగ సన్నదగ సన్న మందు నమందు సగం సన్నదగ సన్నదగ సన్న మందు సన్నదయ ఇది సన్నదయ సన్నమందు నమందు సగం సన్నమందు వాయవే వాయవే నమందు సగం సన్నమందు వాయవే నమందు వాయవే వాయవే నమందు నమందు వాయవే సగం సం వాయవే నమందు నమందు వాయవే సం వాజవే సగౌసం వాజవే వాజవే సమన మదన మత్సం వాజవే వాజవే సమన మదే సమన మదన మత్సగం సమన మదంతరిక్షాయాంతరిక్షాయ నమత్సగం సమన మదంతరిక్షాయ అనమదంతరిక్షాయాంతరిక్షాయాన మదన మదంతరిక్షాయ సగౌసమంతరిక్షాయాన మదన మదంతరిక్షాయ సమ్ అంతరిక్షాయ సగం సమంతరిక్షాయాంతరిక్షాయ సమన మదన మత్సమంతరిక్షాయాంతరిక్షాయ సమన మదే సమన మదన మత్సగం సమన మధ్యథాయథాన మత్సగం సమన మధ్యథా అనమధ్యథాయథాన మదన మధ్యథా వాయుర్వాయుర్యథాన మదన మధ్యథా వాయు యథా వాజుర్వాజుర్యథాయథా వాజురంతరిక్షేణాంతరిక్షేణ వాజుర్యథాయథా వాజురంతరిక్షేణ వాయురంతరిక్షేణాంతరిక్షేణ వాయుర్వాయురంతరిక్షేణ సూర్యాగ సూర్యాయాంతరిక్షేణ వాయుర్వాయురంతరిక్షేణ సూర్యాయ అంతరిక్షేణ సూర్యాగ సూర్యాయాంతరిక్షేణాంతరిక్షేణ సూర్యాయ సగం సగం సూర్యాయాంతరిక్షేణాంతరిక్షేణ సూర్యాగ సం సూర్యాగ సగం సగం సూర్యాగ సూర్యాగ సమన మదన మత్సగం సూర్యాగ సూర్యాగ సమన మదే సమన మదన మత్సగం సమన మద్దివే దివేన మత్సగం సమన మద్దివే అనమద్దివే దివేన మదన మద్దివే సగం సం దివేన మదన మద్దివే సమ దివే సగౌసం దివే దివే సమన మదన మత్సం దివే దివే సమన మత్ సమన మదన మత్సగం సమన మధ్యథాయథాన మత్సగం సమన మధ్యథా అనమధ్యథాయథాన మదన మధ్యథా సూర్య సూర్యోయథాన మదన మధ్యథా సూర్య తథా సూర్య సూర్యోయథాయథా సూర్యో దివా దివా సూర్యోయథాయథా సూర్యో దివా సూర్యో దివా దివా సూర్య సూర్యో దివా చంద్రమసే చంద్రమసే దివా సూర్య సూర్యో దివా చంద్రమసే దివా చంద్రమసే చంద్రమసే దివా దివా చంద్రమసే సగం సం చంద్రమసే దివా దివా చంద్రమసే సం చంద్రమసే సగౌసం చంద్రమసే చంద్రమసే సమన మదన మత్సం చంద్రమసే చంద్రమసే సమన మత్ సమన మదన మత్సగం సమన మన్నక్షత్రే భ్యో నక్షత్రే భ్యో నత్సగం సమన మన్నక్షత్రే అనమన్నక్షత్రేభ్యో నక్షత్రేభ్యో నమదన మన్నక్షత్రేభ్యసగౌసం నక్షత్రేభ్యో నమదన మన్నక్షత్రేభ్యసం నక్షత్రేభ్యసగౌసం నక్షత్రేభ్యో నక్షత్రేభ్యసమన మదన మత్సం నక్షత్రేభ్యో నక్షత్రేభ్యసమన మద సమన మదన మత్సగౌదమన మధ్యథాయథాన మత్సగౌదమన మధ్యథా అనమధ్యథాయథాన మదన మధ్యథా చంద్రమా చంద్రమాయథాన మదన మధ్యథా చంద్రమా యథా చంద్రమాశ్చంద్రమాయథాయథా చంద్రమా నక్షత్రైర్నక్షత్రైశ్చంద్రమాయథాయథా చంద్రమా నక్షత్రైః చంద్రమా నక్షత్రైర్నక్షత్రైశ్చంద్రమాశ్చంద్రమా నక్షత్రై వరుణాయ వరుణాయ నక్షత్రైశ్చంద్రమాశ్చంద్రమా నక్షత్రైర్వరుణాయ నక్షత్రైర్వరుణాయ వరుణాయ నక్షత్రైర్నక్షత్రైర్వరుణాయ సగౌసం వరుణాయ నక్షత్రైర్నక్షత్రైర్వరుణాయసం వరుణాయ సగౌసం వరుణాయ వరుణాయ సమన మదన మత్సం వరుణాయ వరుణాయ సమన మత
అనమద శ్రేభ్యోశ్వేభ్యోనమగణమగశ్వేభ్యసగుంసమశ్వేభ్యోనమగణమగశ్వేభ్యసం అంతరిక్షేంతరిక్షేవిదత అరేణవో రేణవో విదత అంతరిక్షే
vidata antarikshe antarikshe vidata vidata antarikshe vidata idili tataha antariksha yantarikshe tarunna hatta bhatta varna adyadya hatta bhatta varna adya no adyadya no no adya padivir padivir adya no no adya padivihi adya padivir padivir adya padivir suge bhis padivir adya padivir suge bhihi Raksha-ja-raksha-raksha-ja-na-na-na-ta-raksha-raksha-ja-na-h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 a
ब्रूहि निब्रूहि
సూర్యాగతి విక్షితేది విక్షితే సూర్యాగ సూర్యాగతి విక్షితే లోకస్పృతే లోకస్పృతేది విక్షితే సూర్యాగ సూర్యాగతి విక్షితే లోకస్పృతే విక్షితే లోకస్పృతే లోకస్పృతేది విక్షితేది విక్షితే లోకస్పృతే లోకం లోకం లోకస్పృతేది విక్షితేది విక్షితే లోకస్పృతే లోకం వీక్షితగితి దివీక్షితే లోకస్పృతే లోకం లోకం లోకస్పృతే లోకస్పృతే లోకమస్మా అస్మై లోకం లోకస్పృతే లోకస్పృతే లోకమస్మై లోకస్పృతగితి లోకస్పృతే లోకమస్మా అస్మై లోకం లోకమస్మై యజమానాయ యజమానాయ అస్మై లోకం లోకమస్మై యజమానాయ అస్మై యజమానా జగతమానాయాస్మా అస్మై యజమానాయ దేహి దేహి యజమానాయాస్మా అస్మై యజమానాయ దేహి యజమానాయ దేహి దేహి యజమానాయ యజమానాయ దేహి దేహీతి దేహి యో వై వై యో యో భా అశ్వస్య అశ్వస్య వై యో యో భా అశ్వస్య అశ్వస్యాశ్వస్య వై వా అశ్వస్య మేధ్యస్య మేధ్యస్యాశ్వస్య వై వా అశ్వస్య మేధ్యస్య అశ్వస్య మేధ్యస్య మేధ్యస్యాశ్వస్యాశ్వస్య మేధ్యస్య శిరశిరో మేధ్యస్యాశ్వస్యాశ్వస్య మేధ్యస్య శిరః మేధ్యస్య శిరశిరో మేధ్యస్య మేధ్యస్య శిరో వేద వేద శిరో మేధ్యస్య మేధ్యస్య శిరో వేద శిరో వేద వేద శిరశిరో వేద శిరి హన్మాన్ శిరి హన్మాన్ వేద శిరశిరో వేద శిరి హన్మాన్ వేద శిరి హన్మాన్ శిరి హన్మాన్ వేద వేద శిరి హన్మాన్ మేధ్యో మేధ్య శిరి హన్మాన్ వేద వేద శిరి హన్మాన్ మేధ్య శిరి హన్మాన్ మేధ్యో మేధ్య శిరి హన్మాన్ శిరి హన్మాన్ మేధ్యో భవతి భవతి మేధ్య శిరి హన్మాన్ శిరి హన్మాన్ మేధ్యో భవతి శిరి హన్మాన్ ఇది శిరి హన్మాన్ మేధ్యో భవతి భవతి మేధ్యో మేధ్యో భవత్యుషా ఉషా భవతి మేధ్యో మేధ్యో భవత్యుషా భవత్యుషా ఉషా భవతి భవత్యుషా వై వా ఉషా భవతి భవత్యుషా వై ఉషా వై వా ఉషా ఉషా భా అశ్వస్య అశ్వస్య వా ఉషా ఉషా భా అశ్వస్య అశ్వస్యాశ్వస్య వై వా అశ్వస్య మేధ్యస్య మేధ్యస్యాశ్వస్య వై వా అశ్వస్య మేధ్యస్య అశ్వస్య మేధ్యస్య మేధ్యస్యాశ్వస్యాశ్వస్య మేధ్యస్య శిరశిరో మేధ్యస్యాశ్వస్యాశ్వస్య మేధ్యస్య శిరః మేధ్యస్య శిరశిరో మేధ్యస్య మేధ్యస్య శిరస్సూర్య సూర్య శిరో మేధ్యస్య మేధ్యస్య శిరస్సూర్య శిరసూర్య సూర్య శిరశిరసూర్య చక్షుశ్చక్షుసూర్య శిరశిరసూర్యశ్చక్షుః సూర్యశ్చక్షుశ్చక్షుసూర్య సూర్యశ్చక్షుర్వాదో వాదశ్చక్షుసూర్య సూర్యశ్చక్షుర్వాదః చక్షుర్వాదో వాదశ్చక్షుశ్చక్షుర్వాదః ప్రాణ ప్రాణో వాదశ్చక్షుశ్చక్షుర్వాదః ప్రాణః వాద ప్రాణ ప్రాణో వాదో వాద ప్రాణశ్చంద్రమాశ్చంద్రమా ప్రాణో వాదో వాద ప్రాణశ్చంద్రమా ప్రాణశ్చంద్రమాశ్చంద్రమా ప్రాణ ప్రాణశ్చంద్రమా శ్రోత్రగ్విశ్రోత్రం చంద్రమా ప్రాణ ప్రాణశ్చంద్రమా శ్రోత్రం చంద్రమాశ్రోత్రగ్రిశ్రోత్రం చంద్రమాశ్చంద్రమాశ్రోత్రం దిశోదిశ్రోత్రం చంద్రమాశ్చంద్రమాశ్రోత్రం దిశ శ్రోత్రందిశోదిశ్రోత్రగ్రిశ్రోత్రం దిశ పాదా పాదాదిశ్రోత్రగ్రిశ్రోత్రం దిశ పాదా దిశ పాదా పాదాదిశో దిశ పాదా అవాందర దిశ అవాందర దిశ పాదాదిశో దిశ పాదా అవాందర దిశ
పాదా అవాంతర దిశా పరిషభ పరిషభోవాంతర దిశా పాదా అవాంతర దిశా పరిషభ పరిషభోవాంతర దిశా పరిషభోహో రాత్రే అహో రాత్రే పరిషభోవాంతర దిశా అవాంతర దిశా పరిషభోహో రాత్రే ఔషధయ ఔషధయో భాగం సాని మాగం సాన్యోషధయో భాగం సాని మాగం సాన్యోషధయః భాగం సాన్యోషధయో భాగం సాని సంవత్సర సంవత్సర భాగం సాని వృత్తవర్తవ సంధానాని వృత్తవర్తవ సంధానాని భోన భోస్థానిదారకా స్థారకా రూపన్నక్షత్రాని నక్షత్రాని రూపం తారకా స్థారకా రూపన్నక్షత్రాని రూపం తారకా అస్థాన్యస్థానిదారకా రూపకం రూపం తారకా అస్థాన్యస్థానిదారకా రూపం రూపం తారకా అస్థానీ తారకా అస్థాన్యస్థానిదారకా స్థారకా అస్థానిన భోన భోస్థానిదారకా అస్థాని భోన భోస్థానిదారకా భాగం సాని భాగం సాని భోన భోగం సాన్యోషధ
लोमानि वनस्पतयो वनस्पतयो लोमानि लोमानि वनस्पतयो वनस्पतयो लोमानि लोमानि वनस्पतयो बाला वनस्पतयो बाला बाला वनस्पतयो वनस्पतयो बाला अग्नि अग्निर्वाला वनस्पतयो वनस्पतयो बाला अग्निः बाला अग्निरग्निर्वाला बाला अग्निर्मुखम् मुखमग्निर्वाला बाला अग्निर्मुखम् अग्निर्मुखम् मुखमग्निरग्निर्मुखम् वैश्वानरो वैश्वानरो मुखमग्निरग्निर्मुखम् वैश्वानरः मुखम् वैश्वानरो वैश्वानरो मुखम् मुखम् वैश्वानरो व्याप्तम् व्याप्तम् वैश्वानरो मुखम् मुखम् वैश्वानरो व्याप्तम् वैश्वानरो व्यात्तम् व्यात्तम् वैश्वानरो वैश्वानरो व्यात्तम् समुद्रः समुद्रो व्यात्तम् वैश्वानरो वैश्वानरो व्यात्तम् समुद्रः व्यात्तगो समुद्रः समुद्रो व्यात्तम् व्यात्तगो समुद्र उदरमुदरगो समुद्रो व्यात्तम् व्यात्तगो समुद्र उदरम् व्यात्तमिति वि आत्तम् हरिः ॐ गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुर्गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परब्रह्म तस्मै श्रीगुरवे नमः हर हर नमः पार्वतीपतये हर हर महादेव வேதங்களின் முக்கிய தாத்பரியம் என்ன என்ற தலைப்பில் தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம் வேதங்களில் அநேக விஷயங்களை பற்றி சொல்லியிருக்கும் போது வேதாந்தமான உபனிஷத்தில் சொன்ன ஆத்ம சாட்சா்காரம்தான் வேதங்களுக்கெல்லாம் முக்கியமான தாத்பரியம் என்றால் எப்படி ஒப்புக்கொள்வது அக்னிஹோத்திரம் சோமயாகங்கள் சத்ரயாகங்கள் இஷ்டிகள் என்கிற பல வேள்விகள் பலவிதமான கர்மாக்கள் ஹோமங்கள் எல்லாம் வேதத்தில் இருக்கின்றன இவைதான் வேதத்தின் லட்சியம் என்று ஏன் சொல்லப்படக்கூடாது சொல்லக்கூடாது கல்யாணத்தில் என்ன செய்ய வேண்டும் சாவில் என்ன செய்ய வேண்டும் எப்படி ராஜ்யபாலனம் பண்ணினால் நல்லது சதசில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்கிற மாதிரி பல விஷயங்களும் தான் வேதத்தில் வருகின்றன இதில் எதை அதன் மயமான லட்சியம் என்பது யாகம் யஜ்யம் இவற்றையெல்லாம் தவிர அநேக உபாசனா மார்க்கங்கள் வேதத்தில் சொல்லப்படுகின்றன தனித்தனியாக தியானம் சொல்லி இருக்கிறது இந்த சரீரத்துக்குள் ஆத்மா எப்படி போகிறது கடைசியில் சரீரம் என்னவாக போகிறது திரும்பியும் மனுஷ சரீரத்தில் எப்படி எல்லாம் பிரவேசிக்கிறது என்பன போன்ற விஷயங்களும் அதில் காணப்படுகின்றன இன்னும் சரீர ஆரோக்கியத்திற்கு வேண்டிய வைத்திய சிகிச்சைகள் சத்ருகளினால் ஹிம்சை வந்தால் அதை நிவர்த்தி பண்ணுவதற்கான சாந்திகள் இப்படி வேறே பல சமாச்சாரங்களும் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றன இவற்றையெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு கேள்வி உண்டாகிறது அதாவது வேதத்தின் முக்கியமான உத்தேசம் என்ன எதற்காக வேதம் ஏற்பட்டுள்ளது எல்லா வேதங்களும் சேர்ந்து ஒரு பொருளைத்தான் சொல்கின்றன என்று உபனிஷத் சொல்கிறது கடோபனிஷத் அந்த ஒரு பொருள் என்ன ஓங்கார அர்த்தமாக இருக்கும்படியான ஒரு பரம்பொருளைத்தான் எல்லா வேதங்களும் சேர்ந்து சொல்கின்றன என்பது அந்த உபனிஷத் வாக்கியம் வேதம் வெவ்வேறு விஷயங்களை சொல்கிறது வெவ்வேறு தேவதைகளை பற்றியும் சொல்லுகிறது என்று நமக்கு சந்தேகம் வருகிறது ஜட்ஜ் சதாசிவ ஐயர் என்று ஒருவர் இருந்தார் மைசூர் ராஜ்யத்தில் இருந்த பரமசிவ ஐயர் அவர் சகோதரர் வேதங்கள் என்றால் பௌதிக சாஸ்திரம்தான் வேதம் ஜாலஜியை பற்றிய நில இயல் சொல்கிறது என்று இந்த பரமசிவ ஐயர் எழுதியிருக்கிறார் இன்னும் பல பேர் பல பிரகாரமாக சொல்கிறார்கள் அந்த காலத்தில் இந்தியாவில் உள்ளவர்களுக்கு சூரியனையும் சந்திரனையும் பார்த்து ஆச்சரியமாக இருந்தது அதிகமாக விஞ்ஞானம் விருத்தி அடையாத காலம் அது அதனால் அவரவர்களுக்கு தகுந்தாற்போல் அவரவர்கள் இயற்கை தோற்றங்களை பார்த்து பல விஷயங்களை சொன்னார்கள் அதை
பாட்டாக பாடும்படியான சக்தி எல்லாருக்கும் இல்லை. சில பேருக்கு தான் இருந்தது. இவர்கள் பாடிய பாட்டுகளையே மந்திரங்கள் என்று தொகுத்து வேதமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சில வெள்ளைக்காரர்கள் அபிப்பிராயப்படுகிறார்கள். இவற்றையெல்லாம் பார்த்தால் எல்லா வேதமும் ஒரு பொருளைத்தான் சொல்கிறது என்று உபனிஷத்துகள் சொன்னாலும் வெவ்வேறு பதார்த்தத்தை தான் அது சொல்வதாக தெரிகிறதே தவிர ஒரு பொருளை சொல்வதாக நமக்கு தோன்றவில்லை. ராமாயணத்தை பற்றி ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. வேத வேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேதா பிராச்சேதசாத் ஆசீத் சாக்ஷாத் ராமாயணாத்மனா. வேத வேத்யே, வேதத்தினால் அறியப்பட வேண்டிய ஒருவன் அவன் யார்? பரே பும்சி பரமபுருஷன், வேதத்தினாலே அறியப்பட வேண்டிய பரமபுருஷன் ராவணாக உலகத்தில் அவதாரம் செய்தான். அவன் தசரதனுடைய குழந்தையாக வந்தவுடன் வேதம் ராமாயணமாக அவதாரம் பண்ணுவோ என்று வால்மீகியின் குழந்தையாக வந்தது. இதுதான் மேலே சொன்ன ஸ்லோகத்தின் அர்த்தம். இங்கேயும் பரம்பொருள் அல்லது பரமபுருஷன் அல்லது ஓங்காரம் என்கிற ஒரே சத்திய தத்துவம்தான் எல்லா வேதங்களுக்கும் பொதுவான லட்சியம் என்று தெரிகிறது. கடோபனிஷத்தில் சர்வே வேதாக என்று சொன்னாற் போலவே கீதையிலும் பகவான் வேதைஷ்ட சர்வைஹி அகம் ஏவ வேத்யா, எல்லா வேதங்களாலும் நானே அறியப்படுகிறேன் என்கிறார். இவற்றையெல்லாம் பார்க்கிற போது வேதத்தில் அநேக சமாசாரங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் வேதங்கள் எல்லாம் சேர்ந்து பொது லட்சியமாக சொல்வது ஒரு பொருளைத்தான் என்று ஆகிறது. அப்படியானால் ஒரு பொருளை சொல்வதற்கு அநேகம் பொருளை வேதம் எதற்காக சொல்கிறது என்று நமக்கு தோன்றும். அநேகம் பொருள்கள் மூலமாகத்தான் அந்த ஒரு பொருளை அறிய முடியும். யோகம், தியானம், தபஸ், யஜ்யம், கர்ம அனுஷ்டானம், கல்யாணம் முதலான சடங்குகள், ராஜ்ய நிர்வாகம், சமூக வாழ்க்கை, கவிதை ஆகிய இவையெல்லாம் முடிந்த முடிவில் சுட்டிக்காட்டுகிற ஒரு பொருள் எதுவோ அந்த ஒரு பொருள்தான் வேதத்தின் உண்மையான தத்துவமாக இருக்கிறது. அந்த உண்மையான பொருள் ஒன்றை தவிர பாக்கியெல்லாம் மாறி மாறி போகும்படியான பொருள்கள், கதையாக போகிற பொருள்கள். பின்னால் அந்த கதையும் மறைந்து போகிறது. ஒன்று தெரியாமல் பகவான பலவான லோகம்தானே நமக்கு தெரிகிறது. அதனால் நமக்கு தெரிகிற ஒவ்வொன்றையும் காட்டி அதன் மூலமே ஒன்றுக்கு அழைத்து கொண்டு போவதற்காகத்தான் வேதம் பல பல விஷயங்களையும் சொல்கிறது. வேதத்தினால் சுட்டிக்காட்டப்படுகிற மெய்யான ஒரு பொருளை அறிந்து கொள்ள வேண்டுமானால் அந்த ஒன்றை பற்றிய நினைவு நமக்கு வருவதற்கு சித்தத்திற்கு சில பழக்கங்கள், டிசிப்ளின்ஸ் வர வேண்டும். யாகங்கள் பண்ணுவது, தபஸ் பண்ணுவது, தான தர்மங்களை செய்வது, கோபுரம் கட்டுவது, குலம் வெட்டுவது, சமூக காரியங்கள், கல்யாணம் முதலான சம்ஸ்காரங்கள் ஆகிய எல்லாம் சித்தத்தை சுத்தி செய்து சித்த விருத்தி நிரோதம் ஓடிக்கொண்டே இருக்கும் மனசை அடக்கல் செய்வதற்காகத்தான் பல்வேறு கர்மாக்களின் நோக்கம் ஒரே பரமாத்மாவை அடைவதற்கு துணை புரிவதுதான். வேத என்றால் அறிவது. எந்த ஒன்றை அறிந்து கொண்டால் அனைத்தையும் அறிந்து கொண்டாகுமோ அதுதான் ஆத்மா, கொண்டதாகுமோ அதுதான் ஆத்மா. ஆசாமியை அடையாளம் காட்டுகிற அடிச்சுவடு மாதிரிதான் மற்ற எல்லாமும் அந்த ஒன்றுக்கு அடிச்சுவடுகள் என்று உபனிஷத்து சொல்கிறது. அப்படிப்பட்ட ஆத்மாவை பற்றி அறிவிப்பதுதான் வேதத்தின் லட்சியம். வேத ஆரம்பத்தில் வருகிற கர்மாவாகட்டும் முடிவில் வருகிற ஞானமாகட்டும் இரண்டுக்குமே இந்த ஆரம்பத்தின் ஆரம்பம் முடிவின் முடிவு இரண்டுமே விஷயமாக இருப்பது ஈஸ்வரன், பிரம்மம், ஆத்மா என்றெல்லாம் சொல்லப்படுகிற ஒன்றுதான். சுவாமிக்கு புஷ்பம் போடும் போது கூறும் மந்திர புஷ்பத்தின் போதும் ஒரு மகானை வரவேற்கும் போதும் நாம் பிரதிஷ்டிதா என்கிறோமே இது மேலே சொன்னதற்கு ப்ரூஃப் தான். வேதத்தின் ஆதியிலும் ஆரம்பத்திலும் அந்தத்திலும் முடிவிலும் பிரதிஷ்டையானது ஒரே மகா தத்துவமான ஈஸ்வர தத்துவம்தான் என்று இந்த மந்திரம் சொல்கிறது. ஆரம்பத்தில் வரும் கர்மா, முடிவில் வருகிற ஞானம் இரண்டுக்கும் லட்சியத்தில் கொஞ்சம் கூட வித்தியாசமில்லை என்று இங்கே ஸ்பஷ்டமாக தெரிகிறது. அநேக ஆயிரம் தினசாக
பிரிந்திருக்கும் கர்மா ஒன்றே ஒன்றாக இருக்கிற ஞானம் இரண்டுக்கும் பொதுவாக அதாவது வேதம் முழுவதற்கும் சப்ஜெக்டாக இருப்பது ஒன்றுதான். ஆத்மாவை பார்த்து கொள்ள முடியாமல் வெளிப்பார்வை உள்ளதாகவே வெளிவஸ்துகளை நோக்கி ஓடுவதாகவே இந்திரியங்கள் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கின்றன. இதை கடோபனிஷத்தும் சொல்கிறது. விஷயத்தை கவனிக்காமல் வேறு எதையாவது பார்ப்பதை பராத்து பார்ப்பது என்கிறவல்லவா. ஆத்மா ஒன்றுதான் விஷயம், அதை விட்டு வெளியிலே பார்ப்பதைத்தான் பராண்முகம் என்பது. அதுதான் பார்த்து பராத்து பார்ப்பது, இதைத்தான் கடோபனிஷத் சொல்கிறது. அப்படி பராத்து பார்க்காதே என்றால் மனசடங்காது. அதனால் வெளிகாரியங்களை பண்ணி பண்ணிதான் உள்ளே பார்த்து கொள்ளும்படியான பக்குவத்தை அடைய வேண்டும். இந்திரியங்களும் மனசும் இருக்கிற இழுப்புக்கெல்லாம் ஓடாமல் வைதிக கர்மாக்களை நிறைய செய்ய செய்யத்தான் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே பார்த்து கொள்கிற பக்குவம் உண்டாகும். மற்ற விஷயங்களையெல்லாம் அறிந்து சோதித்து சீர்தூக்கி பார்த்த பின்தான் எல்லாவற்றையும் அறிகிற அறிவை, எதை அறிந்தால் எல்லாம் அறிந்ததாகுமோ அதை பிடிக்க முடியும். இதற்காகத்தான் அநேக வித்தைகளை உபாசனைகளை கர்மாக்களை கலைகளை சோசியல் டியூட்டிகளை வேதத்தில் சொல்லியிருக்கிறது. சரீரத்தால் கர்மா பண்ணியே சரீர அபிமானத்தை கரைக்க வேண்டும். பல வித்தைகளை சிந்தனை பண்ணியும் தத்துவங்களை ஆராய்ச்சி பண்ணியும் உபாசனைகள் பண்ணியுமே மனஸ் புத்தி இவற்றை கரைக்க வேண்டும். கெட்ட காரியம் செய்வதில் சரீர அபிமானம் ஜாஸ்தியாகும். துர் விஷயங்களை ஆராய்வதால் மனசின் தடிப்பு ஜாஸ்தியே ஆகும். மாறாக மந்திரபூர்வமான லோகக்ஷேமமான வைதிக கர்மாக்கள் வைதிக உபாசனைகள் இவற்றை அனுஷ்டிக்கிற போது சரீரம் சித்தம் இவற்றின் ஆக்ரகம் தளர்ந்து கொடுக்கிறது. முடிவிலே உள்ளே பார்த்து கொள்வதற்கான முதிர்ச்சி பரிபக்குவம் உண்டாகிறது. அப்படி பார்த்து கொண்டபின் இங்கேயே இகைவ மோக்ஷ ஆனந்தத்தை பெறுகிறான். மோக்ஷம் என்றால் விடுபட்ட நிலை, விடுதலை என்று அர்த்தம். எதிலிருந்து என்றால் சம்சாரத்திலிருந்து விடுதலை. சரீரமும் மனசும் தான் இல்லை என்று அவற்றிலிருந்து உபனிஷத்து சொன்னபடி விடுவித்துக் கொண்டு விட்டால் சம்சாரத்திலிருந்தும் விடுதலையாகிவிடுகிறது. இந்த லோகத்திலேயே மோட்சத்தை சம்பாதித்துக் கொடுப்பதுதான் வேதங்களின் உத்தேசம், அதுதான் அதன் பெருமையும். இதர மதங்களில் இருப்பது போல் செத்து போனபின் பரலோகம் போய்த்தான் மோட்சம் என்றால் அந்த மோட்சம் எப்படி இருக்கும் என்று இங்கே நாம் தெரிந்து கொள்ள முடியாது. அதை அடைந்தவர்களும் திரும்பி வந்து தங்கள் அனுபவத்தை நமக்கு சொல்ல மாட்டார்கள். ஆனால் அதனால் அப்படி ஒன்று உண்டா என்று சந்தேகமும் அவநம்பிக்கையும் ஏற்படலாம். ஆனால் இந்த லோகத்திலேயே ஆசைகளுக்கெல்லாம் ராஜினாமா கொடுத்துவிட்டு ஆத்ம விசாரம் பண்ணினால் மோட்சம் இப்போதே ஸ்வயம் சித்தமாக இருக்கிறது என்று வேதம் சொல்வதால் அது சந்தேகத்துக்கு இடமில்லாத சத்தியத்தையே சொல்கிறது என்று ஏற்படுகிறது. மற்ற மார்க்கங்கள் மலேரியாவுக்கு கொய்னா கொடுத்து அப்போதைக்கு ஜுரத்தை இறக்குகிற மாதிரி தற்கால சாந்தி கொடுக்கின்றன. மறுபடி ஒருபோதும் அந்த ஜுரம் வராதபடி செய்ய வேண்டுமானால் வியாதியின் மூல காரணத்தையே கண்டுபிடித்து அதை அழிக்க வேண்டும். இப்படியே ஜீவனின் மூலம் என்ன என்கிறது என்கிற இடத்துக்கே போய் பரமாத்மாவிலிருந்து இப்படி ஒரு பிரிகிற மூலத்தையே அடைந்து வேதத்தை அழிப்பது வேத மதம்தான். அதுதான் தற்கால சாந்தியாக இல்லாமல் சாஸ்வத மோட்சமாக இருப்பது. வேதத்தின் கர்மகாண்டத்தில் சொல்லியிருப்பதெல்லாமும் தற்கால சாந்திதான். ஆனாலும் எப்போதும் ஒரே அசாந்தியில் தத்தளித்துக் கொண்டிருக்கிறவனை எடுத்த எடுப்பில் ஆத்மாராதனாக பிரசாந்தமாக ஆக்கிவிட முடியாது. அதனால் தற்கால சாந்தியை தருகிற கர்மாக்களை கொடுத்திருக்கிறது. இவற்றால் சாஸ்வத சாந்திக்கும் வேண்டிய குவாலிபிகேஷன் ஆன யோக்கியதாம்சமான சித்தசுத்தியும் ஏற்படுகிறது. யஜ்ஞம் விரதம்
கூட்டம் என்கிற பொது தொண்டு போன்றவற்றையும் வேதம் விபரமாக விதித்தாலும் இது ஒவ்வொன்றையுமே முடிந்த முடிவாக கொள்ளவில்லை. இவற்றில் சரீரத்தை கிருஷம் பண்ணுவதும் நிறுவிப்பதும் இவற்றிலேயே மனசை செலுத்துவதால் மனம் ஒருமுகப்படுத்துவதும் நம் சித்தமலத்தை நீக்க வழியாகிறது என்பதற்காகவே இவை விதிக்கப்பட்டிருக்கின்றன. ஆக வேதங்களில் அநேக சமாசாரங்கள் நீள நெடுக சொல்லப்பட்டிருந்தாலும் அவை எல்லாமும் முடிவான வேதாந்தத்தில் சொல்லப்பட்ட ஞான விசாரத்தில் கொண்டு விடுவதற்காக ஏற்பட்டவைதான். முடிவிலே சொல்வதுதான் தீர்மானம். ஒரு பத்திரிகையில் வந்திருக்கும் ஒருவருடைய பிரசங்கம் அல்லது கட்டுரையை படித்து அவர் என்ன சொல்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். அவர் நிறைவே பேசியிருக்கிறார் அல்லது எழுதியிருக்கிறார், எல்லாவற்றையும் படிக்க நேரம் இல்லை. அதனால் ஆரம்பத்தை பார்த்துவிட்டு சட்டென்று அவனுடைய கடைசி பாராவை பார்க்கிறோம். முதலில் கொஞ்சம் பார்த்துவிட்டு அப்புறம் கடைசியில் இருப்பதை படித்துவிட்டால் போதும். அவர் அந்த கட்டுரையில் அல்லது பிரசங்கத்தில் என்ன சொல்லியிருக்கிறார் என்பது ஒரு விதமாக தெரிந்துவிடும். ஆரம்பத்தையும் முடிவையும் படித்துவிட்டு அதில் என்ன விஷயம் இருக்கும் என்று தீர்மானம் பண்ணிவிடலாம். இந்த மாதிரி வேத ஆதவிலும் வேத ஆரம்பத்திலும் வேதாந்தேச்ச விடிவிலும் வேத முடிவிலும் ஒரே பரமாத்மாவான ஈஸ்வர தத்துவத்தையே சொல்லியிருப்பதால் அதுவே வேதத்தின் சப்ஜெக்ட் ஆகிறது. ஹரஹர நம பார்வதி பதயே மகாதேவா. இந்த ஒரு மண்டலமா இந்த கணபாராயணம் நித்தியம் பகவதர்ப்பணமாக நடந்துட்டு வருது. நாளைக்கு இந்த பாராயணம் பூர்த்தி ஆகிறது. ஆரம்பிக்கும் போது ஒருத்தர் நமஸ்காரம் பண்ணிட்டு நாளையோட பூர்த்தி ஆகிறது வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போனா. இங்க நித்தியமே வேத பாராயணம் பண்ணணும். ஆனா நமக்கு இந்த தேவாலயத்துல பிரதி வருஷமும் ஒரு மண்டலம் நித்தியம் ஒரு மணி நேரம் இந்த கணபாராயணம் ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக, அதுக்கு முன்னாடி கிரமமாக ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்கு இந்த கோவில்ல. இப்போ உங்க எல்லாருக்குமே நித்தியம் சிரவணத்துக்கு வரவாளுக்கு சம்ஹிதா பாராயணம்னா என்னென்ன தெரியும், பத பாராயணம்னா என்னென்ன தெரியும், கிரம பாராயணம்னாலும் என்னென்ன தெரியும், ஜட கணம் முழுக்கவே பிரதி வருஷமும் கணபாராயணமா நடந்துட்டு இருக்கு. அந்த கணத்தை சொல்லி சிரவணம் பண்ணினா அதோட ஒரு காம்பீரியமே மற்ற எந்த பாடத்திலையும் இல்லாத அந்த ஒரு காம்பீரியம் கணத்துக்கு தான். அந்த கணத்தை சரியான முறையில இந்த மாதிரி 10-12 வருஷ காலம் அதுக்குன்னு ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் அபியாசம் பண்ணி 10 வருஷ காலம் அம்மா அப்பாவை விட்டுட்டு இதுதான் நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்னு இருந்தாதான் இந்த மாதிரி பாராயணம் பண்ண முடியும். இந்த பாராயணத்தினால லோகத்துக்கே க்ஷேமம். நாளைக்கு ஒரு 10 நிமிஷம் தான் இந்த பாராயணம் பாக்கி இருக்கு. அதுக்கப்புறம் முல்லை வாசல் மகாமகோபாத்யாய பிரம்மஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி சாஸ்திரிகள் அவர் பூர்த்திக்கு வந்து உபன்யாசம் பண்ணுவார். 10 நிமிஷம் தான் பாராயணம் இருக்கும். அதனால எல்லாரும் 6 மணிக்கு வந்துருங்க. அவர் வந்த உடனே அந்த ஒரு 10 நிமிஷம் பாராயணத்தை பூர்த்தி பண்ணிட்டு மேற்கொண்டு அவரோட உபன்யாசம், அதுக்கப்புறம் வந்திருக்கிறவா அத்தனை பேருக்கும் அக்ஷதாசீர்வாதம் பண்ணி எல்லா பூர்த்தி ஆகும். இவ்வளவு தூரம் ஒரு விளக்கு பூஜை வச்சா ஒரு கூட்டம் வருது அப்படின்னா ஆச்சரியம் இல்லை, எல்லாரும் வருவா. வேத பாராயணத்துக்கு இத்தனை பேர் சிரவணத்துக்கு வருவா அப்படின்னா அது நம்மளுடைய ரத்னகிரீஸ்வரர் கோவில்ல தான் பார்க்க முடியும். மற்ற எல்லா இடத்துலையும் வரலையா அப்படின்னா எல்லாரும் வரா. அவ எப்படி வரா அப்படின்னா ஏதோ வருவா, அவளோட காரியம் என்னங்கிறத பார்த்துட்டு
ஒரு 10 நிமிஷம் வந்தவாளோட ஒரு வம்பு பேசிட்டு கிளம்பிடுவா. ஆனா இங்க வரவா ஒருத்தரும் இங்க வந்து உக்காந்த அப்புறம் செல்ல ஒருத்தர் கூட பார்த்து கையில வச்சுன்னு நான் பார்த்ததே இல்லை. சிரவணம் பண்றவா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கோவில்ல வந்து வர பக்தால் எப்படி சிரவணம் பண்றாளோ அதுதான் வேதத்தோட சிரவணம் அப்படிங்கிறது இங்க வந்து திருஷ்டாந்தமாக தெரிஞ்சுக்கணும். மத்தவா எல்லாரும் அந்த மாதிரி ஒரு சிரவணம் பண்ணவா நமக்கு இங்க கிடைச்சது, பாராயணம் பண்றவா எங்களுக்கு இதுல இன்னும் ஈடுபாடு ஜாஸ்தி ஆகிறது. ஏன்னா அங்க உட்காந்து இருக்கிறவா பேசிட்டு இருக்கா அப்படின்னா என்ன தோணும், இங்க இருக்கக்கூடிய வித்யார்த்திகளை கவனிச்சு சொல்லுங்கன்னு நான் சொன்னா அவ சொல்ல மாட்டா. அவ சரியானபடி இருக்கணும் அப்படின்னா அவளை சுத்தி இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரும் சரியா இருந்தாதான் அவ சரியா இருப்பா. ஒரு டாக்டர் ஒரு வைத்தியனை பார்த்து இந்த மாத்திரைய போட்டுக்கோ, போட்டுக்கிற சமயத்துல நீ குரங்க நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்தா அந்த மாத்திரையை போட்டுக்கும் போதுதான் குரங்கு ஞாபகம் வரும். அவர் அதை சொல்லாமே இருந்திருக்கலாமே அப்படின்னா இந்த மனுஷனுடைய புத்தி எது நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்றோமோ அதை கண்டிப்பா அது பண்றதுக்கு தான் ட்ரை பண்ணும். ஏன்னா நம்மளுடைய சம்ஸ்காரம் அந்த மாதிரி. பாடசாலை அத்தியனம் பண்ற காலத்துல இருந்தே நீங்க எது சொல்றீங்களோ அதுக்கு மாறாக பண்ணினாதான் அவனுக்கு சந்தோஷம். இது வெளியில இருக்கிறவா மனுஷாளுக்கும் உண்டு, அத்தியனம் பண்ற சமயத்திலையும் இந்த ஒரு எண்ணங்கள்லாம் உண்டு. எல்லாரும் என்ன நினைக்கிறா, வேதாத்தியனம் பண்ணிட்டா அவளுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி இருந்ததுனால அவளுக்கு எல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கும்னு நினைக்கிறா. எல்லாமே அபியாசம் பண்ணி பண்ணி பண்ணிதான். யாரா இருந்தாலும் 10 வருஷம் கனபாடிகளா இருந்தாலும் அவளோட மகாபெரிவா சொன்ன மாதிரி மனசை எப்படி கட்டுப்படுத்துறது, இந்திரியங்களை எப்படி நிகிரகம் பண்றது அப்படிங்கிறத வேதாத்தியனம் பண்ணினா அவனுடைய புத்தி சக்தி ரொம்ப தீக்ஷ்ணமாக இருக்கும். அவனுக்கு இருக்கக்கூடிய அந்த வேத மாதா அனுகிரகம் அவனுக்கு எது பண்ணினாலும் உடனே சித்திக்கும். மற்றவாளுக்கும் இவனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா அவன் நித்தியம் அந்த சந்தியாவந்தனம் பண்றது, அந்த காயத்ரி ஜபம், எல்லாரும் என்ன சொல்றா வேதம் படிச்சா அந்த முகத்திலேயே அந்த பிரம்ம தேஜஸ் தெரியறது அப்படிங்கிற, அதுக்கு காரணம் அந்த வேதத்தை சொல்லி சொல்லி அவ உடம்பு முழுக்க அந்த நரம்பு ரத்தம் எல்லாமே இதே ஊறிடுத்து. அப்ப என்ன ஆயிடுறது, அந்த மந்திரத்தோட வீரியமானது இவனோட முகத்துல தானே தெரியும், அகத்தன் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னா நம்ம எதை நினைச்சுட்டு இருக்கோமோ அந்த எண்ணங்கள் தான் நம்மளுடைய முகத்துல நம்மளுடைய செயல்ல நம்ம பார்க்க முடியும். தெய்வத்தின் குரல் புஸ்தகத்துல இருந்து நித்தியம் நமக்கு மகாபெரிவா சொன்ன பல விஷயங்கள் நம்ம ஒரு 10 புஸ்தகத்தை எடுத்து படிச்சா என்ன விஷயங்கள்லாம் நமக்கு கிடைக்குமோ அது ஒரு 10 பக்கத்திலேயே எல்லாமே கலந்து அதுல நமக்கு பெரியவா உபதேசம் பண்ணியிருக்கா. திருப்பி திருப்பியும் அவர் சொல்றதெல்லாம் என்ன அப்படின்னா, நீ பண்ணக்கூடிய வேதத்தோட லட்சியம் என்ன, ருத்ரத்துல நம் அஸ்லோக்கியாயச்சா அவசான்யாயச்சா. ஸ்லோக்கியாய அப்படின்னா வேத பிரதிபாத்தியா, அவசான்யாய அவசானம் அப்படிங்கிறது வேதாந்தம், ஆரம்பம் வேதம், பூர்த்தி வேதாந்தம், வேதாந்த பிரதிபாத்தியா. எதுவா இருந்தாலும் ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம், ஸ்ருதிங்கிறது வேதம், ஸ்மிருதிங்கிறது புராணம், இது வேதம் சாஸ்திரம் புராணங்கள். ஒருத்தன் அவனோட வாழ்க்கை முறையில என்ன மாதிரி ஒரு அபியாசத்தை பண்ணிட்டு வந்தா அவனுடைய கர்மாக்கள் அவனை சரியான முறையில கொண்டு விடுறது அப்படிங்கிறத எப்படி ஒருத்தனை பார்த்து கண்டுபிடிக்கிறது, சரியான மார்க்கத்துல தான் அவன் போறானா, அவன் பகவத் சரணத்தை அடையறதுக்குள்ள காரியங்கள் தான் பண்ணிட்டு இருக்கானா அப்படிங்கறத ஒண்ணு ஒருத்தனை டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா சின்ன விஷயம்தான் சொல்றான். அவன் எல்லார்கிட்டையும் அன்பா இருந்தா, அவனுக்கு அன்பா தான் இருக்க தெரியும், சண்டை போட தெரியாது, அந்த மாதிரி ஒருத்தன் பழகிறான் அப்படின்னா அவன் சரியான ஒரு மார்க்கத்தை சூஸ் பண்ணியிருக்கான், அவனுடைய வாழ்க்கை ஸ்பிரிச்சுவலாக இருக்கு அப்படின்னு அர்த்தம். நான் என்னெல்லாமோ அபியாசம் பண்றேன் ஆனா
யாராவது ஒருத்தர் தப்பு பண்ணிட்டா நம்மளால தாங்கவே முடியல, நம்ம டிஸ்டர்ப் பண்ணிடுறோம். எவ்வளவு தூரம் நம்ம பர்ஃபெக்டா இருந்தாலும் எதிராளி கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் நம்மளை பாதிக்கிறது. அதனாலதான் என்ன சொல்றா, நீ உன்னை எவ்வளோ எவ்வளோ வெளியில ஒரு தப்பு உனக்கு தெரியறதா, அப்ப உங்ககிட்ட அந்த தப்பு இருக்குன்னு அர்த்தம். அந்த தப்பு தெரியாதபடிக்கு நீ உள்ள உன்னை சுத்தம் பண்ணின்றோ அப்படிங்கிறதுக்காக தான் கர்மாக்களை விதிச்சா. கர்மாக்களை பண்ணி பண்ணி பகவான உள்ள பார்க்கறதுக்கு நீ சாதனை பண்ணு. அந்தர்முக சமாராத்யா பகிர்முக சுதுர்லபா அப்படிங்கிறதுனால வெளியிலேயே பார்த்துட்டே இருந்தா உனக்கு எப்படி கழுத்துல போட்டு இருக்கிற மாலை எங்கன்னு தேடிண்டே இருப்பா. எதிர்க்க இருக்கக்கூடியவன் உன் கழுத்துலதான் மாலை இருக்கு தெரியலையா அப்படின்னு சொன்னப்புறம் ஆமா அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஏன் அதுக்கு முன்னாடி தெரியலன்னா கவனிக்கல. அந்த கவனம் வெளியில இருக்கு. எப்போ ஒருத்தர் சொன்னப்புறம் இங்கதான் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிறானோ அந்த மாதிரி இந்த வேதம் வேதாந்தங்கள் சாஸ்திரங்கள் என்ன சொல்றது, உனக்குள்ள இருக்கிற பகவான நீ கவனிக்கல. உன்னோட இந்திரியங்கள் எல்லாமே பகவான் வெளியில வச்சுட்டார். நீ வெளியில வச்சதுனால வெளியிலேயே தான் அலைஞ்சின் இருக்க. அதை நீ உள்ள பார்க்க ஆரம்பிக்கிறதுக்கு சில வழிகள்லாம் நமக்கு வச்சிருக்கா. அந்த அபியாசத்தை பண்ணி பண்ணி அதுக்கப்புறமாக அவனுக்கு அந்த உள்ள அந்தர்முகமாக அவனுக்கு வெளியில இருக்கக்கூடிய விஷயங்கள்ல ஈடுபாடு தானாக விட்டு போயிடும். அந்த விட்டு போறதுக்கு பல கர்மாக்கள், இந்த மாதிரி நித்தியம் வேத சிரவணம், நம்மளால முடிஞ்ச தர்ம காரியங்கள், யாருக்கெல்லாம் என்ன தர்மத்தை விதிச்சிருக்காளோ அந்த தர்மத்தை விடாம பண்ணணும். வேதம் என்ன சொல்றது, சரியான காலத்துல கல்யாணம் பண்ணிக்கோ, குழந்தை பெற்றுக்கோ. பிரஜயாஹி மனுஷ்ய பூர்ணஹா, ஒருத்தன் குழந்தை பிறந்தாதான் அவன் பூர்ணத்துவத்தை அடையிறான். ஏழாங்கண்டம் ஆரம்பமே பிரஜன நஞ்சோதிஹி பிரஜோத்பத்திரேவ ஜோதிஹி அப்படின்னு அர்த்தம். அவசியம் கல்யாணம் பண்ணிக்கோ, காலத்துல குழந்தை பிறந்து அந்த குழந்தைக்கு என்ன சம்ஸ்காரங்கள்லாம் பண்ணணுமோ அந்த சம்ஸ்காரத்தை பண்ணு. அவன் வேதம் சாஸ்திரம் சொல்லப்பட்ட மாதிரி உன்னோட குழந்தை வாழ்க்கைய நீ தான் பார்த்து பண்ணணும். இப்படி பல விதமான விதிகளை இதை விதிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரே சமயத்தில் குழந்தைக்கு இந்த வேதத்தோட லட்சியம் என்னவோ அது அவனுக்கு இந்த அப்பாவாக இருக்கக்கூடியவன் உபதேசம் பண்ணுறான். அதுவே இவனுக்கு என்ன பண்ணுறது, நீ இதுலயே நிக்காத, பிரம்ம வித்யா சர்வ வித்யா பிரதிஷ்டா. பிரம்ம வித்யை ஒருத்தன் தெரிஞ்சுட்டான்னா எல்லா வித்தியையும் அதுக்குள்ள அடக்கம். எப்படி ஒரு வித்தியை தெரிஞ்சுட்டா எல்லா வித்தியும் அதுக்குள்ள அடக்கம் அப்படின்னா, உன்னை நீ செல்ஃப் ரியலைஸ் பண்ணிட்ட அப்படின்னா உன் வந்த வேலை முடிஞ்சிருக்கு. இங்க அதுக்கு மேல வெளியில தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கு என்ன சொல்றா, தியஜ தர்ம மதர்மஞ்ச. உன்னுடைய ஸ்திதியானது அந்த லெவலுக்கு போனப்புறம் உபனிஷத்துலாம் எப்படி சொல்லியிருக்கோ அந்த மாதிரி வாழ்க்கை நீ வாழ்ந்தால் அப்போ உனக்கு தர்மமும் ஒன்றுதான், அதர்மமும் ஒன்றுதான், சத்தியமும் ஒன்றுதான், அசத்தியமும் ஒன்றுதான். தியஜ தர்ம மதர்மஞ்ச உபய சத்தியான்றதே தியஜ, உபய சத்தியான்றதே தியக்வா ஏன தியஜசி தத்யஜ. எல்லாத்தையும் தியாகம் பண்ணு அப்படிங்கிற, தியாகம் பண்றதுன்னா தர்மத்தை தியாகம் பண்ணணும், அதர்மத்தையும் தியாகம் பண்ணணும், புண்ணியத்தையும் தியாகம் பண்ணணும், பாபத்தையும் தியாகம். ஏன்னா எதுவுமே எனக்கு இல்லைங்கிற அந்த எண்ணத்தோட நீ பண்ணிட்டு இருந்தால் பாபம் மட்டும் எனக்கு வேண்டாம், நான் பண்ண புண்ணியத்தை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு நினைச்சு புண்ணிய காரியங்களை பண்ணினா அதுக்கு ஒரு ஜென்மா. அதனால என்ன சொல்லிடுத்து, நீ நல்ல காரியங்கள் பண்ணாலும் அந்த புண்ணியம் எனக்கு வரணும்னு நினைச்சுண்டு பண்ணாத, நிஷ்காமியமாக பண்ணு. பகவத் பாதால் ஆதிசங்கரர் மண்டலமிஸ்ரரோட வாதம் பண்ணி மண்டலமிஸ்ரரை ஜெயிக்கிறார் பகவத் பாதால். பகவத் பாதால் அத்வைதி, வேதாந்தம் அத்வைதி. மண்டலமிஸ்ரரோ பரம கர்ம மார்க்கத்தை சேர்ந்தவர், கர்மடர்.
ஏன்னா பண்ணக்கூடிய கர்மாவே எனக்கு ஞானம் கொடுக்கும் அப்படிங்கிற அந்த வாதத்தை தீவிரமாக இருக்கக்கூடியவர் கர்மா ஞானத்தை கொடுக்காது அப்படிங்கிறது பகவத் பாதால் சித்தாந்தம் பண்ணியிருக்கார். ரெண்டு பேருக்கும் வாதம் நடக்கிறது, கடைசியில் பகவத் பாதால் ஜெயிக்கிறார். இந்த மண்டல மிஸ்ரர் நமஸ்காரம் பண்ணி என்ன நீங்க சிஷ்யனாக ஏத்துக்கணும் அப்படின்னு சொன்னப்புறம் அவருக்கு அனுகிரகம் பண்ணி சந்நியாசம் கொடுக்கிறார். அவர் பேர் சுரேஸ்வராச்சாரியர். இந்த சுரேஸ்வராச்சாரியர் அப்படிங்கிறவர் வாழ்நாள் முழுக்க கர்மா பண்ணிட்டே இருந்தவர். நிஷ்கர்மிய சித்தி அப்படின்னு ஒரு புஸ்தகத்தை போட்டார். ஜென்மா முழுக்க கர்மாதான் எனக்கு ஞானத்தை கொடுக்கும் அப்படின்னு இருந்தவர் கர்மா ஞானத்தை கொடுக்காது அப்படிங்கிற புஸ்தகத்தை போட்டிருக்கார். அப்ப இதுல இருந்து என்ன தெரிகிறது? நீ பண்ணக்கூடிய காரியத்தினால உனக்கு ஞானம் கிடைக்காது, பண்ணக்கூடிய காரியங்கள் அத்தனையும் பகவதர்ப்பணமாக பண்ணு. எனக்கு இதோட பலன் எனக்கு வேண்டாம். பலத்தை உத்தேசிச்சு பண்ணால் திருப்பியும் அதை அனுபவிக்கிறதுக்கு உனக்கு ஜென்மா உண்டு. புண்ணியமும் வேண்டாம் பாபமும் வேண்டாம், அதுக்கு தான் எல்லாத்தையும் தியாகம் பண்ண சொல்றா. தியாகம் பண்றது அப்படின்னா கெட்டது மட்டும் கிடையாது. வேதாந்த விஷயத்துல பிரம்ம வித்தியைக்கு ஒருத்தன் அதிகாரியாக இருக்கணும் அப்படின்னா சர்வத்தையும் தியாகம் பண்ணணும். சரி, எல்லாத்தையும் தியாகம் பண்ணி ஞானம் வந்துடுத்து அப்படின்னா அந்த ஞானத்தையும் தியாகம் பண்ணு அப்படிங்கிற. ஞானத்தை எப்படி சார் தியாகம் பண்ண முடியும் அப்படின்னா சிஷ்யாய, சிஷ்யனுக்கு உன்னோட ஞானத்தை உபதேசம் பண்ணு. நம்ம மதத்துல பல மகான்கள் ஞானிகள் மகாபெரிவா இவாள்லாம் அவதாரம் பண்ணி அவ ஞானத்தை அடைஞ்சு என்ன பண்ணா, இந்த தேசத்துக்காக அதை தியாகம் பண்ணா அந்த ஞானத்தை. அதோட பலனாக தான் இன்னைக்கு எல்லாரும் நம்ம இங்கே உட்காந்துருக்கோம். இந்த வேத சிரவணமே அவ பண்ண அந்த தியாகம், அவ அடைஞ்ச அந்த ஞானத்தை அடைஞ்சாச்சு அப்படின்னு சொல்லி வந்த வேலை முடிஞ்சிருத்துன்னு அவ சும்மா இல்லை. ஞானிகள் மகான்கள்லாம் அவ வந்த வேலை முடிஞ்சிருத்து அவதாரம் பண்ணினது ஞானம் அடைஞ்சப்புறம் என்ன இங்க இருக்கு அப்படிங்கிறதுக்கா சும்மா இல்லை. லோகோபகாரமாக இன்னும் பல நூறு வருஷங்களுக்கு அப்புறம் ஜனங்களுக்கு எவ்வளவு சிரமங்கள் ஏற்படும், அந்த சிரமத்தை நிவர்த்தி பண்றதுக்கு நம்ம இன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத அவ தபசக்தியினால அவ என்ன பண்ணிருக்கா, நமக்கு அனுகிரகம் பண்ணி வச்சதுனால இன்னைக்கு கூட நமக்கு இந்த வேதம் இப்படி உட்காந்து நிம்மதியா சிரவணம் பண்ண முடியறது. நாளையோட இந்த சப்த காண்டம் சம்பூர்ண கணபாராயணம் பூர்த்தி ஆகிறது. வந்திருக்கக்கூடிய பக்தால் நாளைக்கும் எல்லாரும் வந்து இந்த வேத மாதா அனுகிரகத்துக்கு பாத்திரமாகணும்னு சொல்லி பூர்த்தி பண்ணிக்கிறேன். அரஹர நம பார்வதி பதஜே.